பறந்து பறந்து ஏறுது. எங்கே வரீங்க? எங்கே வரீங்க? என்ன பார்க்குறீங்க? பறக்க உங்களுக்கு விங்ஸ்லாம் வந்துருச்சு. குழந்தையா வந்தீங்க, இப்போ பெரிய பிள்ளையா ஆயிட்டீங்க. ஏறி வருது பாரு. கீழே போ, நீ என் கூட வர வேண்டாம். உன் பேச்சு நாக்கா, நீ கீழே போ, நீ வராத, என்கிட்ட வராத. கீழே போ, விடு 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 விடு. ஐயோ, என் மேலே டாய்லெட் போயிடுச்சு பாருங்க. ஏறி வா. சரி, நான் டாய்லெட் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏறுது பாரு. எங்கே? ஏறி வா. கமான். அப்படிதான் நல்லா கடிச்சு பிடிச்சிட்டு ஏறுது. ஓகே. விழ போற. பறந்து ஏறி வந்துட்டா. சூப்பர். என்ன பார்க்குறீங்க? பாட்டு பாடுறீங்களா? டான்ஸ் ஆடுறீங்களா? என் மேலே டாய்லெட் போயிட்ட. இப்போ நான் இதை க்ளீன் பண்ணணும். என்னென்ன பண்ணுது பாருங்க. டான்ஸ் ஆடுது, பாட்டு பாடுது, என்னென்ன பண்ணுது. நீ என்கிட்ட வரவே வராத. நான் உன் பேச்சுக்கா வரவே கூடாது. நீ என் கிட்டவே வரக்கூடாது. நான் உன்கிட்ட சண்டை போட்டுருக்கேன். வராத. உன் மேலே செம்ம கோவத்தில் இருக்கேன். வராத. அப்போ கூட வருது பாரு. வா. நான் நல்லா வா. நான் உன் பேச்சு கோவத்தில் இருக்கேன். நான் பேசவே மாட்டேன் உன்கிட்ட. நீ வேணா பாரு. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். நீ என்ன வேணாலும் கத்திக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. பேசினாதானே உன்கிட்ட பேசினாதானே. பேசவே மாட்டேன். உனக்கு ஃபுட்டு நான் தரமாட்டேன். நவீன் தருவான், நான் தரமாட்டேன்.